வெல்கம் டு சென்னை சிட்டி கார்டன். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம இந்த மழை காலத்தில் நம்ம செடிகளை எப்படி பாதுகாக்கிறது, அதாவது பெரிய மழை பெஞ்சிச்சுன்னா எப்படி பாதுகாக்கிறது, என்னென்ன சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா பல பேர் வந்து இந்த பெரிய மழையில் செடி என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் இருக்கீங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் அதே நேரத்தில் ஃபேஸ்புக்கிலலாம் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் நம்ம செடிகளை எப்படி காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முதல் விஷயம் பார்த்திங்கன்னா, இந்த செடியை பாருங்கள். இது ஒரு கத்தரி செடி தான். இது வேர் தண்டு பகுதியில் பாருங்கள், கருப்பாக இருக்கு இல்லைங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க, மண் தான் அது. மழை எக்கச்சக்கமாக பெய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா, சேர் அடித்து அந்த தண்டு முழுவதுமே மண்ணாக மாறிடும். அந்த க்ரோ பேக் சைட்லேயும் மண்ணாக இருக்கும். ஆனால் இந்த பையில் பாருங்கள், இந்த தொட்டியில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம மூடாக்கு போட வேண்டிய அவசியம் இருக்குங்க. நான் திரும்பவும் காமிக்கிறேன் பாருங்கள். கருப்பாக இருக்கு இல்லைங்களா? இது எல்லாமே மண் தான். க்ரோ பேக் சைட்லேயும் பாருங்கள் எவ்வளோ மண் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ நிறையா மழை பெய்யும்போது அப்படி தாங்க ஆகும். இந்த தொட்டியில் பாருங்கள், மூடாக்கு போட்டிருக்கேன். தண்டு வந்து எவ்வளோ க்ளீனாக இருக்குதுன்னு பாருங்கள். பொதுவாக மூடாக்கு போடும்போது நீரை வந்து இழுத்து வச்சுக்கும் அப்படின்றது உண்மை தான். ஆனால் நம்ம தொட்டிக்கு அடியில் ஓட்டை போட்டிருந்திங்கன்னா இந்த பிரச்சனை இல்லைங்க. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ஓரளவுக்கு மூடாக்கு போட வேண்டியது. நிறைய பேர் அதை சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்படி போடாமல் விடும்போது என்ன ஆகும்னா, செடிகளில் ஃபங்கஸ் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகங்க. அதனால தான் அந்த மண் சேர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம மூடாக்கு போடணும் அப்படின்னு சொல்கிறோம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு செடிகள் எல்லாமே க்ளீனாக இருக்கும். ஸோ செகண்ட் விஷயம், அதை தொடர்ந்து நம்ம எல்லா தொட்டிகள்லேயும் ஓட்டை போட்டிருக்கணுங்க. ஏன்னா முதல் விஷயம் நான் சொன்னது போல் மூடாக்கு போடும் பொழுது தண்ணியை ஈர்த்து வச்சுக்கோ இல்லைங்களா? ஸோ நிறைய தண்ணி இருந்தால் வெளியே போகிறதுக்கு எல்லா தொட்டிகளையுமே கண்டிப்பாக ஓட்டை போட்டிருக்கணுங்க. இந்த மாதிரி தொட்டிகளில், பிளாஸ்டிக் தொட்டிகளில், எல்லா விதமான தொட்டிகள்லையுமே ஓட்டை போட்டு இருக்க வேண்டும். அதுதான் ரொம்பவே அவசியம். நம்ம முதல்ல க்ரோ பேக் பார்த்தோம். க்ரோ பேக் ஜென்ரலாகவே வாங்கும்போது ஓட்டை போட்டு தான் கொடுப்பாங்க. ஆனால் மற்ற பிளாஸ்டிக் தொட்டிகள் வைக்கும் பொழுது நம்மளே தான் ஓட்டை போட வேண்டியது இருக்கும். தயவுசெய்து எல்லா தொட்டியிலுமே ஓட்டை போட்டிருக்கிறதா நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த விதமான அடைமழையாக இருந்தாலும் ஓரளவுக்காவது பார்த்திங்கன்னா தண்ணியானது வடிஞ்சிரும். தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கும்போதே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தொட்டியில் பெரிய பிரச்சனை வரலைங்க. காரணம் நான் அடியில் ஓட்டை போட்டிருந்தது தான். ஸோ அடுத்த விஷயம், மூணாவது விஷயம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். மூணாவது விஷயம் பார்த்திங்கன்னா வாட்ரிங், தண்ணி ஊற்றுறது. அதிகமாக மழை பெய்யும் போது தயவுசெய்து தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிடாதீங்க. கொஞ்சம் மழை விட்டோன்னே நமக்கு வந்து தண்ணி ஊற்றணும்னு ஒரு ஆர்வம் ஏற்படும். அந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாதுங்க. அதிகபட்சம் மழை நாட்களில் நம்ம தண்ணி ஊற்றாமல் இருக்கிறதே ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம பார்க்க வேண்டியது தண்ணி எதுவும் மேலே தேங்கி இருக்கா அப்படின்றது தான். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம அடியில் ஓட்டையை சரி பண்ணிவிட்டு, அதாவது தொட்டிக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனேஜ் ஹோல் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு, மேலே தண்ணி இருந்தால் அதை வடித்து விட்டுருங்க. ஏன்னா மண் இருகலான அந்த பிரச்சனை வருங்க. ஸோ அடுத்து நாலாவது விஷயம் பார்த்திங்கன்னா சாயில் மிக்ஸ். இது வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம். நிறைய பேர் இதை சரியாக பண்ண மாட்டாங்க. ஸோ மண் கலவையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, ஜென்ரலாக கொக்கோபீட் நான் கலக்க சொல்லுவேன். கொக்கோபீட்டும் மண்ணும் உரமும் கலந்துருப்போம். ஸோ மழைக்காலத்துக்கு முன்னாடி இப்போ ஆடி மாதம்னா அந்த டைமில் நம்ம வந்து என்ன பண்ணலான்னா, அதிகபட்சம் மணல் கொஞ்சம் சேர்த்து செடிகளை நம்ம இது பண்ணலாங்க. அதாவது மண் கலவையோட அட்லீஸ்ட் ஒரு 20% மணல் சேர்க்கலாம். ஆற்று மணலானது சேர்க்கலாம். இல்லைன்னா செம்மண் வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா தூளாக இருக்கக்கூடிய மண் கலவை சேர்க்கலாங்க. பொதுவாக செம்மண் சேர்த்திங்கனாலே தண்ணியானது வெளியே வந்துடும். அதுவும் ஒரு வகையான மணல் தான் செம்மண்ணும். ஸோ அந்த விதத்தில் செம்மண் சேர்த்துருந்திங்கன்னா கண்டிப்பாக தண்ணியானது ட்ரைனேஜ் ஹோல்ஸ் வழியாக அடியில் வெளியே வந்துடுங்க. இல்லைன்னா மணல் இருந்துச்சுன்னா மணல் சேர்த்துக்கோங்க. வெறும் கொக்கோபீட்டும் உரமும் மட்டும் நம்ம சேர்த்துருந்தோம் அப்படின்னா அது நல்லா மக்கி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொலன்னு ஆயிரும். அப்போ தண்ணி நம்ம ஊற்றும் போது பார்த்திங்கன்னா ட்ரைனேஜ் ஹோல்ஸ், அந்த அடியில் இருக்கக்கூடிய ஓட்டையானது அந்த மண்ணால் அடைக்கப்பட்டுரும். ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, அதிகபட்சம் செம்மண்ணோ இல்லைன்னா வெறும் மணல் அது கலந்துருந்திங்கன்னா கண்டிப்பாக தண்ணியானது வெளியே ஓடிடுங்க. கொக்கோபீட்டுக்கு ஜென்ரலாகவே பார்த்திங்கன்னா தண்ணியை ஈர்த்து வச்சுக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இதை நம்ம புரிஞ்சு கரெக்டாக நடந்துக்கணும். ஸோ அடுத்து அஞ்சாவது விஷயம் பார்த்திங்கன்னா சீட்லிங்ஸ். அதாவது நாற்றுகளில் நம்ம ரெடி பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறாமல் ஓரளவுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அவசியம் இருக்குங்க. நீங்கள் என்ன பண்ணலான்னா, மழை பெஞ்சிட்டே இருக்குது அப்படின்னா சீட்லிங்ஸ் அதிலே வச்சிடாதீங்க.
செடி சின்னதாக இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, மழை அதிகமாக இருக்கும்பொழுது செடி சாஞ்சிரும். தண்டானது ரொம்ப அழுகி போக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் சீட்லிங்ஸ் உற்பத்தி செஞ்சுருந்தீங்க அப்படின்னா, அதை எடுத்து ஓரளவுக்கு தனியாக ஏதாவது ஒரு இடத்துல வச்சுருங்க. அப்படி வைக்கும்பொழுது மழை நின்னோன்னே நம்ம கொஞ்சம் வெயில் அடிக்கும்போது எடுத்து வெளியே வைக்கலாம். கண்டிப்பாக அதுக்கு வெயிலானது முக்கியம், நல்ல வளர்ச்சி கொடுக்கறதுக்கு. ஸோ சீட்லிங்ஸ்க்கு அடுத்து பார்த்திங்கன்னா, நம்ம பூச்செடிகளை என்ன பண்ணுறது அப்படின்ற கேள்வி இருக்கும். ஏன்னா காய்கறி செடிகள் நம்ம போடாமல் இருந்தால் கூட மழை நின்ன அப்புறம் போட்டுக்கலாம். ஆனால் பூச்செடிகளுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குங்க. ஸோ நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்லைங்க. இப்போ முன்னாடி நான் இப்போ சொன்ன எல்லா ஸ்டெப்ஸையும் இதே பூச்செடிகளுக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓரளவுக்கு காப்பாற்றப்படும். இலைகள் ரொம்ப பழுத்த இலைகள் இருந்தால் கட் பண்ணி விட்டுருங்க. ஸோ அதை நீங்கள் பண்ணும் பொழுது ஃபங்கஸ் ப்ராப்ளம் வராது. ஏன்னா காய்கறி செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம தப்பிச்சுக்கலாம் ஓரளவுக்கு. ஆனால் பூச்செடிகளை பொறுத்த வரைக்கும் ஃபங்கஸ் வந்துச்சுன்னா அது ரொம்பவே அஃபெக்ட் பண்ணும். செடியை பார்த்திங்கன்னா காலியாகிற அளவுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. தொடர்ந்து மழை பெய்யும் பொழுது பூச்செடிகளை கொஞ்சம் நம்ம கவனமாக வச்சிட்ருக்க வேண்டியது அவசியம் இருக்குது. அதிகபட்சம் நான் ஃபஸ்ட்லேருந்து சொன்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கனாலே ஓரளவுக்கு சேவ் பண்ணலாம். அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா, மிதமான மழை பெய்யும் போது, அதாவது அடைமழை இல்லாமல் மிதமான மழை பெய்ஞ்சால் நம்ம தோட்டத்தில் பிரச்சனைகள் வருமா இல்லை நல்லதா அப்படின்றத பார்க்கலாங்க. பொதுவாக மிதமான மழை பெய்யும் பொழுது செடியானது ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, க்ரீனிஷாக இருக்கும், ரொம்ப பச்சை பசேர்னு வளரும். அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, மழை நீரோட பிஹெச் தாங்க. பிஹெச்ன்றது ஒன்றும் இல்லைங்க, அந்த பொருளினுடைய அமிலத்தன்மை, அது வந்து அசிடிக்கா பேசிக்கா அப்படின்றது. அதில் அளவுகோல்கள் இருக்குது. அதை பற்றி நான் ஏற்கனவே 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க தேடி பார்க்கலாம். இல்லைனா விரைவில் அதை பற்றி செப்பரேட்டாக வீடியோஸ் வேணும்னா சொல்கிறேங்க. அந்த பிஹெச் லெவலை பொறுத்து பார்த்திங்கன்னா உங்கள் செடி மஞ்சள் ஆகிறதுலேருந்து கருகிறதுலேருந்து பல விஷயங்கள் ஏற்படும். ஸோ அதிகபட்சம் எல்லா செடிகளுக்குமே கொஞ்சம் அசிடிக்காக இருக்கக்கூடிய நீரோ மண்ணோ இருந்தால் நல்லது. நம்ம மழை நீரை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே அதோட பிஹெச் லெவல் வந்து 5.5லேருந்து 6.5குள்ளே இருக்கும். அது அதிகபட்சமாக எல்லா செடிகளுக்குமே ரொம்பவே நல்ல ஒரு பிஹெச் லெவலுங்க. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா எப்போவுமே மழை பெய்யும் பொழுது செடிகள் நல்லா பச்சை பசேர்னு இருக்குது. அதுக்கு காரணம் அந்த பிஹெச் ஆனது ஒர்க் பண்ணுறது தான், வேலை செய்கிறது தான். அந்த மண்ணோடு சேர்ந்து உங்களுக்கு மண்ணுக்கு தேவையான செடிகளுக்கு தேவையான பிஹெச்சை கொடுக்குது. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா மிதமான மழை பெய்யும் பொழுது நம்ம செடி எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக க்ரீனிஷாக இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் இந்த மழை நீரை சேகரித்து வைக்கணும். நம்ம இப்போ ஒரு 6 to 7 கேன்ஸ் வந்து ஒரு 20 லிட்டர்ஸ் கேனில் நம்ம சேவ் பண்ணி வச்சோன்னா நெக்ஸ்ட்டு சீசனுக்கு நம்ம வாட்டர், அதாவது லிக்விட் ஃபர்டிலைசர் ரெடி பண்ணுறதுக்கோ இல்லைனா பூச்சி விரட்டி ரெடி பண்ணுறதுக்கோ அதை பயன்படுத்தலாம். அதிகபட்சமாக நீங்கள் அதை பயன்படுத்தி செடிகளுக்கு கொடுக்கும் பொழுது உங்கள் செடி எல்லாமே நல்ல பச்சை பசேர்னு இருக்கும். அந்த லிக்விட் ஃபர்டிலைசர் கிட்டத்தட்ட 100% ஒர்க் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, அதை வந்து சேவ் பண்ணி வைங்க. ஒரு 5லேருந்து 6 கேன் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க மழை நீரை. அடுத்து முக்கியமான விஷயம், அப்படி சேவ் பண்ண வாட்டரை தயவுசெய்து ஓப்பன் ஸ்பேஸில் வச்சிடாதீங்க. அதை நல்லா க்ளோஸ் பண்ணி வைங்க. ஏதாவது ஒரு லிட்டு போட்டு மூடி வைங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா கொசு உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும். ஏன்னா டெங்கு கொசுக்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுத்தமான நீரில் தான் உருவாகும். அப்படின்றதுனால நம்ம தயவுசெய்து அதை க்ளோஸ் பண்ணி வைக்கணும். அதுதான் முக்கியமானது. ஸோ நீங்கள் இங்கே பார்க்குறது வந்து நான் பாலைக்கீரை போட்டிருந்தேங்க, பாலைக்கீரை ஸ்பினாச் போட்டிருந்தேன். ஓரளவுக்கு சீட்லிங்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்ருக்கு. ஸோ இந்த டைமில் ஆடிப்பட்டம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம போட்டு நல்லா அறுவடை எடுத்திருப்போம். இந்த டைம் நவம்பர் எண்டில் என்ன விதமான செடிகள்லாம் வைக்கலான்னு சொல்லிட்டு விரைவில் ஒரு வீடியோ போடுறேன். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முடிஞ்சால் அடுத்த வீடியோலேயே, அடுத்த 2-3 வீடியோலேயே ஒரு வீடியோவை போடுறேன். ஸோ இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெய்னி சீசன்லேருந்து நம்ம ஓரளவுக்கு நம்ம எல்லா செடிகளையும் பாதுகாப்பாக வச்சுக்கலாம். நம்ம பயப்பட தேவையில்லை செடிகளை பொறுத்த வரைக்கும். மாடியையும் ஓரளவுக்கு சேஃப்டியாக வச்சுக்கோங்க. தண்ணி போகிறதுக்கு ஓரளவுக்கு சரியான பாதை ஏற்படுத்தி கொடுங்க. மாடியில் தண்ணி தேங்க விட்டுறாதீங்க. அது நம்ம தளத்துக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதையும் சரியாக பார்த்துக்கோங்க. தரையிலே செடிகள் வைக்காமல் ஓரளவுக்கு ஸ்டாண்ட்ஸ் வச்சு வைங்க. அதை நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம் எப்படி எப்படிலாம் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் போக இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம உரத்தொட்டிகள், முக்கியமாக மண்புழு உரம் இந்த தொட்டிலாம் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து பாதுகாக்க வேண்டியது ரொம்பவே அவசியங்க. நான் மாடி தோட்டத்தில் தான் இந்த மண்புழு உரத்தொட்டிகள் எல்லாம் வச்சுருக்கேன். ஒரு சைடில் வச்சுருக்கேன். ஆனால் மழை பெஞ்சால் கண்டிப்பாக இதுக்கு மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியானது விழுகும்.
ஸோ இதை வந்து பாதுகாக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். ஏன்னா தண்ணி நிறையா உள்ளே போயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக புழுக்கள் எல்லாம் வெளியே போயிருங்க. இந்த புரிதல் நமக்கு வேணும். நம்ம ஓப்பனாக தெரியாமல் வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லா புழுக்களும் வெளியே போயிருங்க. ஸோ அந்த சேஃப்டியை நம்ம இந்த மண்புழு உரத்தொட்டிகளுக்கும் நம்ம வைக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். விரைவில் நம்மளோட கம்போஸ்டிங் சேனலில் இதை பற்றிலாம் பல வீடியோஸ் வர இருக்குது. இது வரைக்கும் நம்ம கம்போஸ்டிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.